Hi friends, AnbumagalLifestyle channel இப்போ 500 சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணியாச்சு. ஸோ என்னோடய பொண்ணு 500 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தால் இது போல் சிஸ்லி ப்ரௌனி வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தா. ஸோ அதனால் நாங்கள் இப்போ சிஸ்லி ப்ரௌனி வாங்கி செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ். இந்த கேக் சர்வ் பண்ண பிளேட் வந்து ரொம்பவே ஹாட்டாக இருந்தது. ஸோ அந்த ஹாட்டில் வந்து மெல்டட் சாக்லேட்டை ஊற்றும் போது ரொம்பவே ஸ்மோக்கியாக பார்க்கறதுக்கு நல்லா பபிள்ஸ் வந்து சூப்பராக இருந்தது. இந்த ஹாட் சாக்லேட் கூட மேலே வச்சுருக்க ஐஸ்கிரீம் ஸ்கூப் வந்து அதையும் இந்த கேக் ப்ளஸ் சாக்லேட் இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருந்தது. இதை ட்ரை பண்ணணுன்னு நினைக்கிறவங்க ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching.